நம்ம சாப்பிட்றது சாப்பாடில் நமக்கு இப்போ சத்தே கிடையாது. சத்து இல்லாட்டாலும் பரவாயில்ல, வயிற்றில நிறைய கிருமி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போல்லாம்ங்க பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல சத்தான சாப்பாடுகள் தந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தோம். இப்போ நம்ம சாப்பிட்ற எந்த உணவுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்க மாதிரி தோணலாமே தவிர, வயிற்றில சில கிருமிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி கிருமி வந்துடுச்சுன்னா, வயிற்றில புழு மாதிரி வந்துடுச்சுன்னா நம்மளால் தாங்கவே முடியாது. இதனால் புழு வந்துருச்சுன்னா நமக்கு ஜெரிமானம், ஜீரண சக்தி இதே மாதிரி சில விஷயங்கள் இல்லாமல் இருக்கும். அதுக்கு காரணமே இந்த புழு காரணம் தான். இந்த புழு வந்துடுச்சுன்னா போதும், நமக்கு டாய்லெட் போகும்போது கூட புழு எப்படின்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட் மூலிமா வெளியே வரும். அப்போ நமக்கு வயிற்றில கிருமி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி கிருமி இருந்துச்சுன்னா நமக்கு வயிற்றில எப்போதுமே வலி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உள்ளவங்க பெரியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில சத்தான உணவு முறைகள் கொடுப்பாங்க. வீட்டில் கை வைத்தியம் கொடுத்து நம்ம குழந்தைகள்லாம் சரி பண்ணாங்க. இப்போ உள்ளவங்க யாருமே அது செய்கிறது இல்லை. இப்போ அப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இது எப்போதுமே கிடைக்கக்கூடியது தான் வேப்பிலை. இந்த வேப்பிலை ஒரு சின்ன சங்களவு குழந்தைகளுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம குடிக்கலாம், இல்லாட்டினா அரை கிளாஸ் அளவுக்கும் குடிக்கலாம். சின்ன கிளாஸுக்கு இப்படி குடிச்சிட்டு வந்தால் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தத்தையும் நல்லா சுத்திப்படுத்தும். இந்த இதை உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதை கண்டிப்பாக குடிங்க. இது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.